வணக்கம். சற்று முன் வெளியான மிக மிக பரபரப்பு செய்தி. நாடு முழுவதும் இந்திய ரயில்வே தனது சேவைகளையும் தொழில்நுட்பத்தையும் தொடர்ந்து மேம்படுத்தி வருகிறது. இன்று ரயில்வேக்கு மிகவும் வரலாற்று சிறப்பு மிக்கதாக இருக்கும். ஏனென்றால் அதிவேகத்தில் ஒரே தண்டவாளத்தில் நேரெதிர் பயணிக்கும் 2 ரயில்கள். ஒன்றில் ரயில்வே அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவ் பயணிக்கிறார், மற்றொன்றில் ரயில்வே வாரிய தலைவர் பயணம் மேற்கொண்டுள்ளார். இதுல என்ன பண்ணாங்க அப்படின்னா, ஒரு சோதனை பண்ணியிருக்கிறாங்க. உள்நாட்டு தொழில்நுட்ப கவசம் கவாச் அப்படிங்கிற ஒரு சோதனை பண்ணியிருக்கிறாங்க. 2 ட்ரெயினையும் அதிவேகத்தில் ஒரே தண்டவாளத்தில் விட்டுருக்காங்க. ஸோ அதில் அது இந்த கவாச் அப்படிங்கிற தொழில்நுட்பம் எப்படி அதை பாதுகாக்குது அப்படிங்கிறத சோதனை பண்ணியிருக்கிறாங்க. ஸோ தைரியமாக ஒரு ட்ரெயினில் அமைச்சரும் இன்னொரு ட்ரெயினில் ரயில்வே வாரிய தலைவரும் உயர் பதவி டாப் மோஸ்ட் 2 பேருமே 2 ட்ரெயினில் பயணிச்சிருக்கிறாங்க. செம்ம தில்லு. செகந்திராபாத்தில் இந்த சோதனை நடைபெற்றிருக்கு. இதில் 2 ரயில்கள் முழு வேகத்தில் எதிரெதிர் திசையில் இருந்து ஒன்றை ஒன்று நோக்கி செல்லும். ஆனால் கவாச் அப்படிங்கிற தொழில்நுட்பம் காரணமாக இந்த 2 ரயில்களும் மோதிக்கொள்வது தவிர்க்கப்படும். இது குறித்து ரயில்வே அதிகாரிகள் தகவல் தெரிவித்துள்ளனர். இது குறித்த வீடியோ அவரோட ட்விட்டர் பக்கத்தில் வெளியிட்டிருக்கிறாரு. ஸோ அவர் ஒரு ட்ரெயினில் பயணிக்கிறாரு. எதிர் பக்கத்தில் வர்ற ட்ரெயினில் ரயில்வே வாரிய தலைவர் பயணிக்கிறாங்க. 2 ஒரே வேகத்தில் செம வேகத்தில் ஒரே தண்டவாளத்தில் போயிட்டு இருக்கு. ஆனால் இந்த கவாச் அப்படிங்கிற டெக்னாலஜி காரணமாக 2மே பாதி வழியிலே தடுக்கப்படுது. ஸோ இந்த தொழில்நுட்பம் மூலமாக 0 ஆக்சிடென்ட் அப்படிங்கிற ஒரு மைல்கல்லை அவங்க அடைய போறாங்க. இந்த வீடியோவை அஸ்வினி வைஷ்ணவ் மத்திய ரயில்வே அமைச்சர் அவரே அவரோட ட்விட்டர் பக்கத்தில் வெளியிட்டிருக்கிறாரு. ரிதம் படம் தீம் தனானா ஒரு படம் எல்லாரும் பார்த்துருப்பீங்க, அர்ஜுன் படம். ஸோ அந்த படத்தில் நடைபெற்ற காட்சி இந்த கவாச் அப்படிங்கிற ஒரு தொழில்நுட்பம் மூலமா இனிமே நடைபெறாது அப்படிங்கிறத சொல்லியிருக்கிறாங்க.